நேற்றைய தினம் நீட்டுக்கு எதிராக, நீட்டு தேர்வுக்கு எதிராக திமுக உண்ணாவிரத போராட்டத்தை நடத்தினாங்க. அதிமுக அவனுடைய எடப்பாடியார் என்கிற தரப்பாடியாருடைய பிரிவு, அதிமுக பிரிவு மதுரையில் ஒரு மாநாடு, எழுச்சிமிகு மாநாடை நடத்தினார்கள். இங்கே உள்ள கிராமப்புறங்களில் முதல்ல ஒவ்வொரு நபருக்கும் ஒரு 1000 ரூபா கொடுக்கறதா சொன்னாங்க. இப்போ அந்த வேனு ஒரு கிராமத்தில் 2 வேனு எல்லாம் 3 வேனுங்கிற மாதிரி பேசி பிறகு கொடுத்துருக்காங்க. ஒரு யூனியனுக்கு 20 லட்சம்னு கொடுக்கப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்படி இல்லை, அதற்கு மேல் ஒவ்வொரு யூனியனுக்கும் அதற்கு மேலான தொகை. ஏன்னா ஒரு வேனுக்கு 11,500 ரூபா. அப்புறம் அந்த டிரைவருக்கு ஒரு 1000 ரூபா படி, 12,500 ரூபா ஒரு வேனுக்கே முடிஞ்சிருது. அப்படிங்கும்போது அந்த இடத்தில் அப்புறம் அந்த வேனுக்கு ஆட்களை ஒரு 20 பேரை செட் பண்ணணும்ல, அதுக்கு அந்த கிளை செயலாளருக்கு ஒரு முதலீடு கொடுக்கப்பட வேண்டியிருக்கு. இது எல்லா அரசியல் கட்சியிலும் நடப்பில் இருக்குதுன்னு சொல்ல வேண்டியிருக்கு. அதனால் நம்ம அந்த கட்சியை நம்ம குறை சொல்ல வரல. பொதுவாக அதிமுக என்பதற்காக அவர்களை குறை சொல்வதற்காக வரல. இப்போ ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் கூட, ஏன் திமுகவுடைய தொண்டர்கள் கூட 1-2 பேர் அதிமுக 1000 கிடைக்குன்னு ஏறி போனதாகவும் சொல்லப்படுது. கிராமப்புறங்கள்ல 1-2 பேர், அதாவது தீவிர திமுக ஆதரவாளர்கள்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் வயசு 60-65 வயசுக்கு மேலே உள்ளவங்க 1000 ரூபா தானே, நீர் என்ன செய்ய போறீர், ஓட்டா போட போறீர், நீர் ஓட்டை திமுக போடும் ஆரிமையா கூட்டத்தோட அப்படின்னு அதிமுகவினர் பேசி பிறகு கூட்டிகிட்டு போவாங்க. ஏன்னா அது நட்பு ரீதியாக கூட சிலர் கிளம்பி போயிடுவாங்க. அந்த வகையில் முதல்ல 1000 என்று சொல்லப்பட்டால் கடைசியில் 300 ரூபா கொடுத்ததாக தான் தெளிவாக போயிட்டு வந்தவங்க சொல்லுதாங்க. 300 ரூபா தான் தந்தாங்க அப்படின்னு. சாப்பாடு எப்படி இருந்தது? ஏன்னா எல்லா வலைதளங்கள்லையும் சாப்பாடு ரொம்ப மோசம், தக்காளியை கட்டி போட்டு கெடுத்து விட்டான் பாவி எடப்பாடி அப்படின்னு சொல்லுறாங்களே. ஏற்கனவே அதிமுக முறையே சோறு வேவாமல் சோறை பொங்குனா எவமையா தின்பான், இந்த வெயிலில் கொண்டு போட்டு இப்படி பண்ணிவிட்டி அப்படின்ட்டு கோபமாக கொந்தளிச்சதை நம்ம வலைதளங்களில் பார்க்க முடிஞ்சுது. அதை கேட்டால் இந்த தொண்டர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, போயிட்டு வந்த தொண்டர்கள் போயிட்டு சிலர் சிரமப்பட்டு தான் வந்திருக்காங்க. இரவு நேரமாக, ஏன்னா கொண்டு போன போய் வண்டி இறக்கி விட்டுட்டாங்கன்னா அதுக்கு பிறகு கூட்டத்தில் போய் கலந்த பிறகு இந்த வண்டி எங்கே நிற்கின்னு தேட முடியாது. அது எந்த கூட்டமானாலும் அதுதானே, வண்டிகள் தேட முடியாத ஒரு சூழ்நிலை வரும். அந்த மாதிரி இருக்கும்போது நேரம் ஆகிடுது, வீட்டுக்கு வர நேரம் ஆகிடுது. சிலர் வண்டிகளை தவற விட்டுவார்கள். காசு இல்லாமல் போன தொண்டர்கள், சில தொண்டர்கள் குடிக்கிற மனநிலையில் இருந்ததுன்னா காசு அங்கே போய் ஏதாவது டாஸ்மாக் கடையை பார்த்தோன்னே அதை வாங்கிடுவாங்க. நம்ம தான் வேனில் போயிடுவோமே அப்படின்ட்டு பையில் இருக்கிறத காலி பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க அப்புறம் பின்னாடி மதுரையிலேருந்து திரும்பி வர்றதுக்கு ஒவ்வொருத்தர் போலீஸ் எம்மா நான் எனக்கு படிக்கவே தெரியாது, நீ அப்படி இருந்தால் தானடா அதிமுகவில் இருக்குன்னு அந்த அம்மா நினச்சிக்கணும். ஏன்னா போலீஸில் கெஞ்சணும் அப்படிங்கிறத பதிவு பண்ணது அதிமுக தொண்டர்கள் தான். நம்மகிட்டயே சொல்லுதாங்கல்ல, அதை நம்ம இந்த இடத்துல பதிவு பண்ண வேண்டியிருக்கு. அப்போது எனக்கு படிக்கவே தெரியாதம்மா, வழியே தெரியலம்மா, என்னை விட்டுட்டு போயிட்டாங்க அம்மா அப்படின்னா அப்புறம் சரி அந்த ஏரியாவில் நீர் உனக்கு எந்த ஊருப்பா, இந்த ஊரா, சரி இந்த ஊருன்னா அப்போ இந்த ஒன்றியத்தை சேர்ந்தேன், இந்த ஒன்றியத்தில் உள்ள வண்டிகள்லாம் போயிட்டா என்னென்னு அவங்க ஒரு விசாரித்து பிறகு சரி இந்த ஒன்றியத்தில் உள்ள வண்டியில் போயிட்டுனா இந்த ஒன்றியம் உனக்கு பக்கத்தில் இருக்கா, அப்போ அதில் வண்டி நிற்கான்னு பார்ப்போன்னு அப்படி ஏதாவது ஒரு வண்டியில் ஏற்றி அனுப்பி விட்டுருக்காங்க. போலீஸுகள் தங்களுடைய பணிகளில் இந்த பணிகள் வரட்டா கூட சரி வீடு போய் சேரட்டும், எல்லாமும் நலமுடன் வீடு போய் சேரணும், யாருக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுங்கிறது காவல்துறை ரொம்ப கண்ணும் கருத்துமாக இந்த வேலையை செய்திருக்கு. அதை நம்ம பாராட்ட தான் வேணும். காவல்துறைக்கு ஒரு பாராட்டையே நம்ம தெளிவான ஒரு காவலை காத்து அவங்க விட்டுருக்காங்க. ஆனால் நம்ம எடப்பாடியாருக்கு இங்கே ஒரு பதவி கொடுத்துருக்காங்க இல்லையா, ஒரு பட்டம் கொடுத்தா அது பதவி தானே. இப்போ புரட்சி தமிழன்ட்டு சத்யராஜ் அவர்களைத்தான் நடிகராக இருக்கிறதுனால சொல்லுவாங்க. நம்ம எடப்பாடிக்கு அது புரட்சி தமிழன் இல்லை, புரட்சி தமிழர். தமிழன்னா இருள முடியுது, தமிழர்னா இருள முடியுது. புரட்சி தலைவர், புரட்சி தலைவி அப்படின்ன மாதிரி நம்ம எடப்பாடியாருக்கு ஒரு பட்டத்தை கொடுத்தாச்சு. என்ன பட்டம்? புரட்சி தமிழர். தமிழர்னு பட்டம் கொடுத்தாச்சு. பெருமைக்குரிய பட்டம் தான். ஏன்னா அவர் என்னெல்லாம் பண்ணி புரட்சி பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது அதாவது என்ன பண்ணி புரட்சி பண்ணியிருக்காரு. சரி அம்மையார் சசிகலா, வி.கே. சசிகலா காலில் விழுந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்தி முதலமைச்சர் ஆனார். அதற்கு பின்னர் அவர்களோடு இருப்பவர்களை, தலைமைக்கு வருவார்கள் என்று நம்பப்படுபவர்களை எப்படி உதைச்சி வெளியே தள்ளணும்னு தள்ளி வெளியே அனுப்பிட்டார். அதுக்கு பிறகு அவரே தலைமை பொறுப்பை ஏற்றுக்கொண்டார். அந்த வகையில் அவர் புரட்சி தமிழர் தான், ஒத்துக்கிடத்தான் வேணும். அதெல்லாம் சரிதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் மாநாட்டில் நிறைய விடயங்கள் நடந்ததாக சொல்லப்படுது. இப்போ நடுநிலையாக வாரவங்க என்ன சொல்லுவாங்க, ஐயா இந்த மாதிரி திமுககாரன் ஒன்று பண்ணிட்டானுங்க, இந்த மாதிரி பேசுதான், இது என்ன பேச்சு, இது எப்படி ஒரு சாதாரண ஒரு தொண்டன் பேசினா கூட இது என்ன பேச்சு, முதல்வர் கண்டிக்கலாம், முதல்வர் ராஜினாமா பண்ணணுங்களா அப்படிங்கிற மாதிரியான பேச்செல்லாம் பேசுவாங்க. ஆனால் நம்ம எடப்பாடியார் முன்ன வச்சுக்கிட்டு மாநாடு போட்டார் அப்படிங்கிறதுனால நம்ம கொஞ்சம் மரியாதையாக பேச வேண்டியிருக்கு. அதுக்காக முதல்வர் சொன்ன மாதிரி பாதந்தாங்கி பழனிசாமி, முதல்வர் தான் சொல்லுவார், பாதந்தாங்கி பழனிசாமி, தரையில் தவழ்ந்த தரைப்பாடி அப்படிலாம் முதல்வர் வந்து சொல்லுவார். அது நாகரிகமாக அவர் சொல்லுவது தான். எதற்காக பாதந்தாங்கி பழனிசாமின்னு சொல்லுதாருங்கிறது வந்து மக்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா எல்லா உதயமின் திட்டமாக அம்மையார் ஜெயலலிதா அதற்கு ஒத்துக்கூட பண்ணிட்டேன்ட்டாங்க. இவர் வந்தார் எடப்பாடி கொஞ்சம் உதயமின் திட்டமும் நான் உடனே கையெழுத்து போடுறேன், உடனே கையெழுத்து போடுறேன், பரவாயில்ல சரி, இப்போ என்ஆர்சியா இந்தாங்க கையெழுத்து போடுறேன், பரவாயில்ல சிஏயா இந்தாங்க கையெழுத்து போடுறது பரவாயில்ல. விவசாயத்தை பாதிக்கக்கூடிய அளவில், விவசாயிகளை பாதிக்கக்கூடிய அளவில் விவசாய சட்டமா, விவசாய திருத்த சட்டமா, இந்தாங்க நாங்கள் கையெழுத்து போடுறோம், பிடிங்க அப்படின்னு ஓடி ஒவ்வொரு சட்டத்துக்கும் முத்தலாக்கா கையெழுத்துங்க கையெழுத்தான், இந்தாங்க பிடிங்க அப்படின்னு ஒவ்வொரு மக்களுக்கு விரோதமான ஒவ்வொரு சட்டங்களுக்கும் ஓடி முதலாக வரிசையில் நின்று கையெழுத்து போட வச்ச பெருமை நம்ம பழனிசாமி அண்ணனுக்கு சாரும் அப்படிங்கிற முறையில் முதல்வர் அவர்கள் அதான் பாதந்தாங்கி பழனிசாமி அப்படின்னு பெருமையாக சொல்லுவார்னு வச்சுக்கிடுங்களேன். இப்போ அது ஒரு கரையில் இருக்கட்டும், இந்த ஒரு மீட்டிங் நடக்கு, ஒரு கூட்டம் நடக்கு, ஒரு மாநாடு நடக்குன்னா எதிர்கட்சிகளை எந்த அளவில் தாக்கி பேசணுங்கிறது ஒரு எல்லை இல்லையா? அது பெண் தலைவர் ஒருவரை எந்த மாதிரி தாக்கி பேசணும், அதில் ஒருவர் பேசுகிறார் பாடு. இந்த பாட்டு நீளமாக இருக்கும், நமக்கு கிடைச்ச துண்டு தான். இந்த பாட்டில் எவ்வளவு அநாகரிகமாக இதை பேசுகிறாரு. முதல்வர் அவர்களுக்கு உதயநிதி துணை, உதயநிதி அவர்களுக்கு கனிமொழி துணை, கனிமொழி அவர்களுக்கு ராசா துணை அப்படின்னு இவருடைய பாட்டு எந்த அளவு அநாகரிகமானது என்பதை மக்கள் முடிவு பண்ணணும். இப்போ வந்து உடனடியாக இப்போ இவங்க வந்து அரசு வந்து எந்த நடவடிக்கையும் உடனடியாக இவர் மீது எடுத்துருன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அரசு வந்து பொறுமையாக, ஏன்னா அரசு எந்திரத்துலேயும் சங்கிகள் அதிகமாக இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திடீர்னு இது அந்த பிரிவுக்குள்ளே வருமா, இந்த பிரிவுக்குள்ளே வருமானு நாங்கள் சிந்திக்கும், ஒரு பிரிவுலையும் வர மாதிரி சந்திப்பு இல்லை, அதனால் நடவடிக்கை எடுக்கலைன்னு கூட ஒதுங்கி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி பெண்களை இப்போ புஷ்பக்கெல்லாம் எங்கே போயிட்டாங்கன்னு நம்ம கேள்வி கேட்கலாம். வானதி சீனிவாசன்லாம் எங்கே போயிட்டாங்க அப்படின்ட்டு கேட்டால் கூட அவங்களாம் காதை புத்திக்கிட்டு இந்த பாட்டை நாங்கள் கேட்கவே இல்லையா, நாங்கள் அண்ணாமலை நடப்பயணம் பண்ணிக்கிட்டு இருந்தார், அதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம், இதை எங்கே கேட்டோம், இதெல்லாம் நீங்கள் என்ன கருத்தில் வச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு ஓங்கி ஒரு கூட போட்டுருவாங்க. அதனால நம்ம அவங்கள போய் கேட்க முடியுமா? ஏன்னா அவங்க வந்து மகளிர் ஆணைய, தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக இருக்கவங்க நம்ம புஷ் அக்காதான். அப்படி இருக்கும்போது அவங்களெல்லாம் ரொம்ப கேட்டு ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. ஏன்னா அவங்க தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினருங்கும்போது அவங்க இதில் நடவடிக்கை எடுக்கவே முடியாது. ஏன்னா அவங்க கூட்டணி கட்சி மேலே எப்படி நடவடிக்கை எடுக்க முடியும்? ஒரு பாடகராக இருந்து ஒருவர் வந்து எவ்வளவு கீழ்த்தரமான ஒரு பாட்டு, ஒரு அர்த்தத்தோடு அந்த பாட்டை படிக்கிறார் அப்படிங்கிறத பார்த்தா நம்ம பழனிசாமி, அதாவது அதிமுக பொதுச் செயலாளர்ன்ட்டு சொல்லப்படுகிற பழனிசாமி அவர்களுக்கு நீங்கள் ராசா அவர்கள் என்ன கருத்தில் உங்கள் மீது ஒரு விமர்சனம் வைத்தார் என்பது புரிந்தும் புரியாதது போல் நாடகம் ஆடி கண்ணீர், ஐயையோ எங்கள் அம்மாவை குறைச்சிட்டாங்க, நீங்கள் மட்டுமா, உங்கள் மோடி, நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன், புஷ்பக்கா எல்லாரும் கொந்தளிச்சாங்களே. அவர் அரசியல் ரீதியாக நீங்கள் பின்புறத்து வழியே வந்தீர்கள், அவர் முன்புறம் வந்தார் அப்படிங்கிறதுக்கு ஸ்டாலின் அவர்கள் எந்த மாதிரி எவ்வளவு உழைத்து வந்தார், நீங்கள் எப்படி வந்தீங்க அப்படிங்கிறதுக்கு அவர் வந்து ஓமே கிடைக்காம ஒரு ஆவாத ஓமையை சொல்லிவிட்டாரியா. அவருக்கு ஓமை கிடைக்கல. கற்றறிந்த
மூத்த அரசியல்வாதி தான், அவர் பெரிய வழக்கறிஞர் தான், பெரிய ஞானி தான், நல்ல பேச்சாளர் தான், கொள்கை பரப்பு செயலாளர் தான். இருந்தாலும் ஓமை, இந்த ஓமையை ராசா அவர்கள் இந்த இடத்தில் வைக்கக்கூடாத ஓமை தான். வேறு ஓமைப்படுத்தி உங்களுக்கு சொல்லியிருக்கலாம். அவர் ஏதோ ஒரு, அதாவது இதெல்லாம் வாய் தவறி வந்ததுன்னு கூட சொல்லலாம். ஆனாலும் அவர் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். நான் வாய் தவறி சொன்னேன்னு சொல்லலை. இந்த ஓமை அவர் வைக்கக்கூடாதுன்னு நம்ம பொதுவான விமர்சனமாகவே நம்ம இந்த இடத்துல வைப்போம். அந்த ஓமையை வைத்ததுக்காக ராசா அவர்கள் மன்னிப்பு கேட்டுக்கொண்டார். அது அவர் வெறுமனே ஓமையாகத்தான் வைத்தாரே தவிர உங்கள் தாயை ஒரு விழுக்காடு கூட குறைவுபடுத்துவதமாகவோ அவர்களுடைய மாண்புக்கு சேதவது வரும் விதமாகவோ ராசா அவர்கள் பேசவில்லை. முதல்வர் அவர்களுடைய அரசியல் எப்படி இருந்தது, உங்களுடைய அரசியல் எப்படி இருந்தது என்பதற்கான ஓமை மட்டுமே அன்றி வேறு உங்கள் தாயாரையோ பெண் குலத்தையோ இழிவுபடுத்தும் நோக்கத்தோடு அவர் பேசவும் இல்லை. அந்த பேச்சுக்கு அது சாரவும் சாராது. எல்லாருக்கும் உங்களுக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும், உண்மை சார்ந்தவர்களுக்கும் உங்கள் கூட்டணி கட்சிக்கு எல்லாருக்கும் தெரிந்தும் நீங்கள் எவ்வளவு நாடகம் நடத்தினீர்கள், எவ்வளவு கண்ணீர் நாடகம் போட்டீர்கள். தேர்தல் கமிஷனுக்கெல்லாம் கொண்டு போனீங்களா இவ்வளவு பிரச்சனையும்? அப்படிலாம் கொண்டு போனீங்களா? அப்படி உங்கள் முன்னாடி வச்சுக்கிட்டே, அப்படி நாடகம் நடத்திய உங்கள் முன்னாடி வைத்து கொண்டே சகோதரி எம்பி கனிமொழி அவர்களை எவ்வளவு அநாகரியமாக கீழ்த்தரமாக ஒருவர் பாடுகிறார். நீங்கள் அந்த மேடையில் தட்டி கேட்கண்டாமா? இந்த பாட்டெல்லாம் பாடாத பையன், வேறு பாட்டு இருந்தால் பாடு, கழக எழுச்சி பாடல்களை பாடு. நீ என்ன அடுத்தவங்களை திட்டத்துக்கு வந்தியா? அதை நாங்கள் பார்த்துக்கிடுங்கய்யா, நாங்கள் அரசியல் ரீதியாக பேசிக்கிடுவோம், நீ பாட வந்ததை மட்டும் பாடு அப்படின்னு திரு எடப்பாடி அவர்களே நீங்கள் பேசினீர்களா, கண்டித்தீர்களா? இதெல்லாம் முறையா? இது நியாயமா? இது கண்டனத்துக்குரியதல்லவா? இந்த அரசு ஏனோ நடவடிக்கை எடுக்க முடியும். நாமும் நம்மள மாதிரி ஆட்கள்லாம் கெஞ்சி பார்த்தாச்சு. இந்த மாதிரி ஆட்கள் மீது சட்டப்பூர்வமான நடவடிக்கை எடுங்கய்யா, அப்போ தான் நல்லதுன்னா எடுக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே காலுக்குள்ளே குழி பறிக்கிற வேலையாக தான் இருக்குமோ இன்னமும் தெரியல.